அமேசான் மூலமாக ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது எப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளே ஸ்டோரில் இருக்க அமேசான்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அது மூலமாகவே பில் பேமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ரீசார்ஜஸ், டிக்கெட் புக்கிங்ஸ், லோன் பேமெண்ட்ஸ், அது மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட அமேசான் பே இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அமேசான் பேயில் போய் எக்ஸ்ப்ளோர்ன்ற ஆப்ஷன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த எக்ஸ்ப்ளோர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் டிக்கெட் புக்கிங்ஸ், மேனேஜர் அக்கௌண்ட், அது மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் போய் புக் டிக்கெட்ஸ் அப்படின்னு இருக்குது, அதில் போய் நான் ட்ரெயின்ஸ் அப்படின்னு சூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு நம்ம எந்த ஸ்டேஷனில் ஏற போகிறோமோ நம்மளுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்டேஷனை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எங்கே போய் இறங்க போகிறோமோ அந்த ஸ்டேஷனை நம்ம சூஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி டேட்டில் ஏதாவது ட்ரெயின்ஸ் அவைலபிள் இருக்கான்னு நான் சர்ச் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டேட்டு எந்த டேட்டில் நம்ம சர்ச் பண்ணுறோமோ அப்போ அந்த டேட்டை கிளிக் பண்ணி டன்னு கொடுத்ததுக்கப்புறம் ஃபைண்டு ட்ரெயின்ஸ்னு கொடுத்திங்கன்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் போய் இன்றைக்கி நமக்கு இருக்க ட்ரெயினோட அவைலபிலிட்டி விசிபிளாக காட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் போக போகிற லொக்கேஷனுக்கு ட்ரெயின் இப்போ அவைலபிள் இல்லை, அதனால் நான் நாளைக்கு டேட்டில் சர்ச் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த எடிட் ஆப்ஷனில் போய்ட்டு நாளைக்கு டேட் டிபார்ச்சர் டேட் நாளைக்கு டேட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு டன் கொடுத்துட்றேன். ஃபைன் ட்ரெயின்ஸ் கொடுத்துட்றேன். இப்போ நாளைக்கு அவைலபிள் இருக்க ட்ரெயின், அந்த ட்ரெயினில் செகண்ட் சீட்டிங் சேர் கார் இருக்குது, அதெல்லாம் நான் சூஸ் பண்ணல. எனக்கு செகண்டாக இருக்கிற ஆப்ஷன் குருவாயூர் எக்ஸ்பிரஸ், அந்த ட்ரெயின் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அதில் ஸ்லீப்பரில் போய் அவைலபிலிட்டி இருக்கான்னு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நான் புக் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், நம்பர், மெயில் அட்ரஸ், அதாவது யாருக்கு நீங்கள் புக் பண்ணி கொடுக்குறீங்களோ அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸை வாங்கி அதில் என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த பர்சனோட பேர், ஜெண்டர், ஏஜு இதெல்லாம் மென்ஷன் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மென்ஷன் பண்ணிவிட்டு பெரியவங்கன்னா பெரியவங்களை ஆட் பண்ணிக்கணும், சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் சின்ன பிள்ளைங்களை ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் ட்ராவலர், நேஷ்னாலிட்டி இந்தியன்னு கொடுத்துட்டு ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் செக் பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் டு ரிவ்யூ கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரியுமா இல்லை மறந்துடுச்சான்னு கேட்டாங்க. எனக்கு பாஸ்வேர்டு ஐ ரிமெம்பர் மை பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் கொடுத்துட்டு பேமெண்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பேமெண்ட் யூபிஐ, நெட் பேங்கிங், அதில் உங்கள்கிட்ட கேஷ்பேக் இருந்துச்சுன்னா அமேசான் பே பேலன்ஸு, அமேசானில் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணால் கேஷ்பேக் கொடுப்பாங்க, அந்த கேஷ்பேக்கை யூஸ் பண்ணி நம்ம பில் பேமெண்ட்ஸும் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ட்ரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரான்சாக்ஷன் முடிஞ்சதுமே ஐஆர்சிடிசி வெப்சைட்குள்ளே போய் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஐஆர்சிடி வெப்சைட்குள்ளே நான் என்னோடய பாஸ்வேர்ட் போட்டுக்கிறேன். பாஸ்வேர்ட் போட்டதுக்கப்புறம் கேப்சா என்ட்ரு பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே கொடுத்துருக்க அந்த லெட்டர்ஸ் அப்படியே எழுதி, கேப்ஸ்னால் கேப்ஸில் எழுதணும், ஸ்மால் லெட்டர்னால் ஸ்மால் லெட்டர், நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் அப்படியே எக்ஸாக்டாக எழுதி சப்மிட் கொடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆகிடும். டிக்கெட் யுவர் புக்கிங் இஸ் கன்ஃபார்ம்னு வந்துருச்சு. புக்கிங் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் டிக்கெட் மெசேஜ்லேயும் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துருக்க மெயில் ஐடிக்கும் டிக்கெட் அவங்களே அனுப்பியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி உங்களுக்கு நிறையா கண்டென்ட் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.